என் விலை மதிப்பான குழந்தை, உனக்கு இன்னும் என்னை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் உன்னை அறிந்திருக்கிறேன். நீ முதலில் பேசுவதற்கு முன், நீ முதல் மூச்சை விடுவதற்கு முன் உனக்கு தெரியும் நான் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறேன் என்று. உனக்கு யாரும் இல்லை என்று கவலைப்படுகிறாயா? கலங்காதே மகளே, மகனே, நான் உன்னுடனே இருக்கிறேன். உன் வாழ்வில் ஒவ்வொரு கணமும், நீங்கள் உட்காரும் போதும், நீங்கள் எழும்போதும், நீங்கள் சிரிக்கும் போதும், நீங்கள் அழும் போதும் நான் உன்னை பார்க்கிறேன். நீ எனக்கு புலப்படாதவன் அல்ல. உங்களை பற்றிய ஒவ்வொரு விவரமும் எனக்கு பரிச்சயமானது. ஒவ்வொரு இதய துடிப்பும் நான் அறிந்துள்ளேன். உன் தலையில் ஒவ்வொரு முடி உதிர்வையும் நான் அறியேன். அது கடந்து சென்று கொண்டிருக்கிறது. உங்களை நான் என் சொந்த உருவத்தில், நீ என் கைகளால் படைக்கப்பட்டாய். இது விபத்து அல்ல, ஒரு பின் சிந்தனை. ஆனால் ஒரு தலைச்சிறந்த படைப்பாக, அற்புதமாக, வேண்டுமென்றே செய்யப்பட்டது. நீ என் சந்ததி, உலக அஸ்திரங்களுக்கு முன்பே அறியப்பட்டது. நான் உன்னை கனவு கண்டேன். நான் உன்னை தெரிந்து கொண்டேன். நான் உனக்காக ஏங்கினேன். நீங்கள் தவறில்லை. உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் எனக்கு தெரியும். நீங்கள் வாழ்வதற்கு முன்பே ஒவ்வொரு நேரத்தை நான் நியமித்தேன். உங்களின் பிறக்கும் இடத்தையும், நீங்கள் எங்கு வாழ்வீர்கள், நீங்கள் யாராக மாறுவீர்கள் மற்றும் உங்களின் தனித்துவமான ஒளி நீங்கள் உலகிற்கு எடுத்துச் செல்வீர்கள். நீ என் சந்ததி. உலகம் தோன்றுவதற்கு முன்பு உன்னை நான் தேர்ந்து கொண்டேன். நீ என் அன்பானவன். நான் உன்னை யாரும் அறியாத இடத்தில் உன்னை ஒன்றாக இணைத்தேன். உன்னுடைய தாயின் கருவறையில் உயிரணுவுக்கு உயிரணுவாக, மூச்சுக்கு மூச்சாக உன்னை உறுதியாக பின்னி பிணைக்கிறேன். தாயின் கருவில் நான் உன்னை தெரிந்து கொண்டேன். நான் உன் ஆத்துமாவில் வாழ்கிறேன். நான் உன் வாழ்க்கையை பற்றி சிந்திக்கிறேன். நீ பிறந்த நாள் முதல் உன்னில் நான் மகிழ்கிறேன். நான் தான் என்று மற்றவர்கள் உங்களிடம் சொல்லி என்னை தவறாக சித்தரிக்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும். நான் கோபக்காரன், கடுமையானவன். ஆனால் நான் அப்படி இல்லை. நான் உண்மையான அன்பு வைத்துள்ளேன். ஒரு தாய் தேய்ச்சுவதைப் போல நான் உன்னை தேய்ச்சுவேன். நான் தான் நன்மையை பெருமளவில் அளிக்க விரும்புகிறேன். நீ என்னுடையவன் என்பதால் மட்டுமே. நீ என்னுடைய குழந்தை. நான் உன்னுடைய தகப்பன். ஒவ்வொரு தகப்பனும் நல்ல மற்றும் சரியான பரிசு நீங்கள் எப்போதோ பெற்றிருக்கிறீர்கள். என் திறந்த கைகளிலிருந்து பெற்றுக்கொண்டீர்கள். நான் உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறேன். என் உள்ளங்கைகளால் மறைத்து பாதுகாத்து கொண்டுள்ளேன். என் திட்டங்களை உன்னை கொண்டு நடத்துகின்றேன். உண்மை மகளே, மகனே, நம்பிக்கையால் நிறைந்திருங்கள். வெறும் ஆசை அல்ல, இது என் சிந்தனை. உன் எதிர்காலம் பூட்டி வைத்துள்ளேன். இதுதான் உண்மை. அதை யாராலும் உடைக்க முடியாது. உன் மீதான என் அன்பு நித்தியமானது. எந்த ஒரு தொடக்கமும் கிடையாது, முடிவும் கிடையாது. என்னுடைய சிந்தனை உன்னை நோக்கி மணல் துகள்களை விட அதிகமாக உள்ளது. ஒவ்வொரு கடல் கரையிலும் விட பெரியது. நன்றி அற்றவராக இருக்க வேண்டாம். ஏனென்றால் ஒருபோதும் அக்கறையை நிறுத்தவில்லை. என்றென்றும் நன்றியுடன், அன்புடன் இருக்கிறேன். எல்லாம் சாத்தியமே. எப்போது என் மீது நம்பிக்கை வைக்கிறீர்களோ அப்போது உன் விசுவாசம் உன்னை ரட்சிக்கும். என் அன்பு சகோதரனே, சகோதரியே,
எதை குறித்தும் கவலைப்படாதே. எல்லாம் என்னுடைய திட்டமே. அதனதன் காலத்தில் நான் உனக்கு தருவேன். பாடுகள், கஷ்டங்கள் இருக்கும். சகித்துக்கொள் மகனே, மகளே. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியாவான். உன்னை நிலைநாட்ட நான் ஏங்குகிறேன். நீ என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். உங்களின் மிக பெரிய கனவுகளுக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை உங்களுக்கு காட்டுவேன். நீங்கள் உண்மையிலேயே என்னை தேடினால், நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் என்னை தேடுங்கள். என்னை தேடுகிற மனிதன் கண்டடைவான். நான் உங்களிடம் இருந்து மறைந்து போவது இல்லை. நான் உன் இதயத்தில் உயிரோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். நான் எப்பவும் உன் அப்பாதான். எப்போதும் உன் கூடவே இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ என்னுடையவள், நீ என்னுடையவன். என் அன்பு குழந்தையே, நான் சொல்கிறேன், என்னிடம் வருவாயா? உன் பாவ சுபாவங்களை விட்டு நீ என்னிடம் மனம் திரும்புவாயா? நீ என்னுடையதாக இருப்பாயா? என் கையை திறந்து வைத்திருக்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். நீங்கள் எப்போதாவது புரிந்து கொள்ள முடியும். என்றென்றும் உங்கள் அப்பா எல்லாம் வல்ல கடவுள். பாவிகளை புறம்பே தள்ளுவதில்லை. பாவிகளை நேசிக்கிறேன். மனம் திரும்பி உன் இருதயத்தில் எனக்கொரு இடம் கொடுப்பாயா? நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நல்ல தகப்பன்.